நம்ம முதல்ல பார்க்க போகிறது குயில். குயில் எப்படி கூவும்னா அப்படி கூவும். இதே ஒரு பூனை அப்படின்னா அப்படி கத்தும். இது வந்து வணக்கம். உங்கள் மலைகளின் காதலன், உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நம்ம போன வாரத்துக்கு சொல்லியிருந்தோம் பலகுரல் அப்படின்றத. இப்போ அந்த பலகுரலை வந்து நம்ம பண்ண போகிறோம். பலகுரல் அப்படின்னா ஒரு திறமை, பல குரலில் பேச வேண்டியது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம இப்போ என்ன பேசுவோம்னா பறவைகள், விலங்குகள் பார்க்க போகிறோம். இந்த வாரம் பல சத்தங்கள், ஒலிகள், வித்தியாசமான ஒலிகளை பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்க்க போது நம்ம முதல்ல பார்க்க போகிறது குயில். குயில் எப்படி கூவும்னா அப்படி கூவும். இதே ஒரு பூனை அப்படின்னா அப்படி கத்தும். இது வந்து ஒரு நாய்க்குட்டி கத்துச்சு அப்படின்னா அந்த நாய்க்குட்டி எப்படி கத்தும் பாருங்க. குட்டி நாய் அப்படி கத்தும். அடுத்தபடியாக வந்து ஒரு மயில் அகவும். அந்த மயில் எப்படி அகவும் அப்படின்னா அப்படி ஆகும். அடுத்தபடியாக வந்து ஒரு காடை கத்துச்சு அப்படின்னா அப்படியே அந்த காடை வந்து சத்தம் கேட்கும். அப்புறம் வந்து ஒரு அடக்கோழி கத்துச்சு அப்படின்னா அந்த அடக்கோழி எப்படி கத்தும் அப்படின்னா அடுத்தபடி என்ன பார்க்க போனோம் அப்படின்னா ஒரு ட்ரெயின் சத்தம் அப்படின்னா அந்த ட்ரெயின் சத்தம் எப்படி போகும்னு பாருங்க. அப்படி போகும். அடுத்து வந்து அபாய சங்கு. பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் ஆபத்து காலங்கள்லையும் குறிப்பிட்ட டயத்துக்கு அப்படின்ற ஊதுற அபாய சங்க பாருங்க. அப்படி கேட்கும். அடுத்தபடியாக கழுதை கத்துச்சு அப்படின்னா அப்படி கத்தும். அடுத்தபடியாக வந்து கோடாங்கி வந்து நம்ம பண்டைய தமிழர்கள் வாழ்வியல முக்கியமானது கோடாங்கி. அந்த கோடாங்கி வச்சிருக்க உடுக்க சத்தம் எப்படி கேட்கும்னா அப்படின்னாரு. அடுத்து வந்து மகுடி. ஒரு நம்ம இசைக்கேற்ற நம்ம ஆடுற மாதிரி பாம்புகள் வந்து ஒரு இசைக்கேற்ற ஆடும் அப்படின்னா அந்த இசைக்கருவி வந்து மகுடி. அந்த மகுடி எப்படி வசிப்பாங்கன்னு பாருங்க. இப்படி வாசிப்பாங்க. இனி வர வாரங்களையும் இனி தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த வாரம் நடிகரை பற்றி பார்ப்போம். வணக்கம். தொடர்ந்து எனக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. எனக்கு அதாவது நான் என்னுடைய திறமைக்கு தர பரிசு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு லைக் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிங்க. வணக்கம்.